tallest. My goodness. One of the entrance landmark. Look at this skating. பாருங்க வண்டியெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பயங்கரமாக இருக்குதுல்ல. லேண்ட்மார்க் 81ல் பாருங்க லோக்கல் வியட்நாமீஸ் கிச்சன் அண்ட் பார். ஹோச்சிமீனோட ஐமேக்ஸ். ஓகே சினிமாஸ் ஹோச்சிமீன் சினிமா. இது எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸ் சுற்றி. ஓகே அங்கே பார்த்தீங்களா ஹைரைஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபுல்லாக. ஓகே அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் மக்கள் அங்கே வசிக்கிறாங்க. ஹலோ மக்கள், குட் ஈவினிங். இப்போ எங்கே வந்திருக்குன்னா லேண்ட்மார்க் 81. ஓகே ஹெல்மெட் போட்டிருக்குண்ணா, சாரி. லேண்ட்மார்க் 81க்கு வந்திருக்கு. லேண்ட்மார்க் 81 த டாலஸ்ட் பில்டிங் இன் ஹோச்சிமின் அண்ட் டாலஸ்ட் இன் சவுத் ஈஸ்ட் ஏஷியா. ஓகே பாருங்கள் காட்டுறேன் எப்படி இருக்குது அந்த கீழே இருந்து. ஓகே பாருங்கள் இதுதான் அந்த ஏரியா. பாருங்கள் இருங்க அப்படியே திருப்பி காட்டுற பாருங்கள். ஓகே இந்த ஏரியா இட்ஸ் டவுன்ஷிப் ஆக்சுவலி. பாருங்கள் இதுதான் லேண்ட்மார்க் 81ஓட ஒரு ஒன் ஆஃப் த என்ட்ரன்ஸு. இது பாருங்கள் அப்படியே பாருங்கள் மேலே டாலஸ்ட். மை குட்னஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வாவ் லுக்ஸ் அமேசிங். ஓகே வாங்க உள்ளே போய் நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரியா? ஓகே வாங்க மக்களே, லேண்ட்மார்க் 81 வந்தாச்சு. வாங்க போய் பார்ப்போம். இன்சைட் லேண்ட்மார்க் 81ஓட என்ட்ரன்ஸு. இட்ஸ் அ மால். ஓகேங்களா, டவுன்ஷிப் கம் மால். ஸோ உள்ள அந்த மால் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நம்ம எப்பவுமே ஒரு மால் ஒன்று கவர் பண்ணி போடுவோம். ஸோ அதுதான் இது. அப்படியே போவோம் இந்த சைடு. சில்லி தாய் பாருங்க. பெரிய மால் தான். ஆல் ரெஸ்டாரண்ட்ஸ், கஃபேஸ் எல்லாமே இருக்குது உள்ள. இது பேஸ்மெண்ட்டு. சுஷிக்கி இங்கே பாருங்க, சுஷிக்கி. ஓகே சுஷிக்கி பார்த்தாச்சுன்னா நாட் பிராண்ட். இது அப்படியே பார்த்து வரும் இந்த சைடு எப்படி இருக்குது. ஓகே லேண்ட்மார்க் ஸ்கை வியூ. லேண்ட்மார்க் 81 ஸ்கை வியூ இந்த சைடு இருக்குது பாருங்க. இதுதான் லேண்ட்மார்க் 81 ஸ்கை வியூ. ஓப்பன் நினைக்கிறேன். ஓப்பன்டா பார்த்து வருவோம். ஸ்கை வியூ க்ளோஸ்டா? ஸ்கை வியூ ரீச் ஃபார் த ஸ்கை வியூ ஃப்ளை ஹை. ஆஹா க்ளோஸ்டு போல தருது. நமக்கு க்ளோஸ் நினைக்கிறேன். பார்ப்போம். Pure delights. இங்கே என்ன இருக்குது? கேம்ஸ் பாருங்க. ஸ்கேட்டிங் பாருங்க. Look at this skating. ஸ்கேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஷாப்பிங் இது இருக்குது. இங்கே ஸ்கேட்டிங்கு, ரெஸ்டாரண்ட்ஸு, பார்பிக்யூ எல்லாமே இருக்குது இங்கே. ஓகே நைஸ். மேலே போகும். ரிபப்ளிக் எல்லாம் மல்டிபிள் பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்குது மக்கள். இங்கே எல்லா மால்லையும் இருக்க மாதிரி தான் இந்த சேம் திங். ஸோ இது என்னது அர்மானி,
பனானா ரிப்பப்ளிக் பாருங்கள், வண்டியெலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பயங்கரமாக இருக்குதுல்ல. ஓகே இதென்ன பாருங்க, திமாய் வியட்நாமீஸ் கிச்சன் அண்ட் பார், லேண்ட்மார்க் 81ல் பாருங்க, லோக்கல் வியட்நாமீஸ் கிச்சன் அண்ட் பார். அந்தா ஷூஸ் இந்த பாருங்க, இது ஒரு என்ட்ரன்ஸு. இதான் வந்து எல்லோரும் ட்ராப் அண்ட் பிக்கப் பண்ணுறாங்க, இப்படியே வர்றாங்க, வெளியே போகிறாங்க. வாங்க இது என்னென்னு பார்ப்போம். ஓகே பாருங்க, ஒன் ஆஃப் த என்ட்ரன்ஸ், லேண்ட்மார்க் 81 ஒன் ஆஃப் த என்ட்ரன்ஸ். ஓகே சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா, அப்படியே சுற்றி ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்ஸு, அதில் மிடில் ஒரு மாலு, கீழே ஃபுல்லாக ஷாப்ஸ். ஓகே டன், சூப்பர். யா லெட்ஸ் கோ இன்சைட். ஹாப்பி நியூ இயர் 2026 போட்டிருக்காங்க பாருங்கள். நியூ இயர் ஆஃப் ஹவுஸ் வின்காம். ஓகே ஓகே தாய் ஃபுட்டு கிடைக்கும் பாருங்கள். ஸ்க்ரீன் ஐமேக்ஸ் இருக்குது பாருங்கள், படம்லாம் போகுது. நைட் ஷோ படத்துக்கு போகலாம் வேண்டாம். பாருங்கள் ஐமேக்ஸ், ஹோச்சிமீனோட ஐமேக்ஸ். ஓகே சினிமாஸ், ஹோச்சிமீன் சினிமாஸ் பார்த்துங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் சினிமாவுக்கு வந்திருக்காங்க. Now showing. Look at this. Okay, nice, the Ho Chi Minh Cinemas, canteen, theaters. Cinema 0307 SDR open. Walk in, welcome. Super, la. Nice. Okay. Canteens for the cinema. ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்குங்க அது. அந்த ஒரு ஹை இதுவும் இல்லை, அந்த இது ரொம்ப பழைய இதுவும் இல்லை, அந்த மீடியமான ஒரு இதில் சூப்பராக வச்சுருக்காங்க. கோல்டு கிளாஸ், ப்ரீமியம் அண்ட் கோசி கோல்டு கிளாஸ். குட். வாட் மூவி டிட் யூ ஹேவ் இன் மைண்ட்? ஐமேக்ஸ் சினிமா. ஓகே யா லெட்ஸ் கோ. இதுதான் ஐமேக்ஸ் சினிமா, லேண்ட்மார்க் 81ல் இருக்க ஐமேக்ஸ் சினிமாவும். ஓகே இது பார்த்தாச்சு. ஓகே அப்படி தான் வந்தோம். ஓகே கை சொல்கிறோம். அது ஹாங்காங் டிலைட்டான் பாருங்க, ஹாங்காங் ஃபுட்டு. பாஸ்தா அண்ட் பீட்சா ரெஸ்டாரண்ட், இட்டாலியனோ, மச்சான் டோஷி, ப்ளே ஏரியா. அப்படியே பின்மார்ட்டு இது நிறைய இருக்குது. டெக்ஸாஸ் சிக்கன், ஃப்ரூட்ஸு. ஹலோ மக்களே, ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக். ஓகே வ்ளாக் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்துச்சுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் பெல் ஐக்கான் பட்டனையும் தட்டுங்க. அப்போ தான் வந்து ஃபியூச்சர் நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். ஃபர்தராக போடுற வீடியோஸ்க்கு உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ நீங்கள் கண்டினியூவாக பார்க்க முடியும். ஒரு சீரீஸும் ஒரு சிட்டியும் கண்டிப்பாக பாருங்கள், நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டாக ஒரு இடத்துக்கு போய் உங்களுக்கு ஷூட் பண்ணி போடுறேன். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ். See you in another video. Until then, see you. Bye. Take care. வாங்க அப்படியே பார்க்கிங் வந்தாச்சு. பார்க்கிங்கில் போய் பைக் எடுத்துகிட்டு ஜம்முன்னு அப்படியே நம்ம போவோம் நம்ம இடத்த நோக்கி போவோம். வாங்க. எஸ் ஓகே மக்களே, see you. Bye. பாருங்கள், வெளியே வந்துட்டோம் மக்களே. வெளியே வந்துட்டு உங்களுக்கு திருப்பி அந்த ஏரியாவை சுற்றி காட்டுறோம். ஓகே, அந்த ஏரியாவை எடுத்து காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்கள், இது எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸ் சுற்றி. ஓகே, அங்கே பார்த்தீங்களா ஹை ரைஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபுல்லாக. ஓகே, அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் மக்கள் அங்கே வசிக்கிறாங்க. ஓகே, இது சரி பாருங்கள் அப்படியே. ஓகே, அது ஒரு டவுன்ஷிப் ஏரியா மாதிரி, நம்ம ஒரு காசா கிராண்டே மாதிரி. ஓகேங்களா, அது முடிச்சுட்டா அது பாருங்கள். இதுக்குள்ளே தான் ஷாப்பிங் மால்லாம் இருக்குது.
இதுதான் வந்து லேண்ட்மார்க் 81ஓட பில்டிங் இருக்கிறதுலே டாலஸ்ட் பில்டிங் இன் ஹோச்சிமின் சிட்டி சவுத் டாலஸ்ட் இன் சவுத் ஈஸ்ட் ஏஷியா இஸ் ஒன் ஓகே பார்த்து ஓகே சூப்பர் ஓகே